10 நாள்ல 30 லட்ச ரூபா மிச்சப்படுத்துறது எப்படி? புது கார் 35-40 லட்ச ரூபா போட்டு எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்க பழைய காரை புதுசு மாதிரி மாத்துறது எப்படின்னு வாங்க இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். 10 நாள் தான் டைம் சொல்லியிருந்தாரு. அந்த 10 நாள் டைம்குள்ளே முடிச்சுட்டு கொடுத்துட்டாரு. நான் ப்ளூ கலர் தான் கேட்டிருந்தேன். அதே ப்ளூ கலர்ல கம்பெனில என்ன பெயிண்ட் இருக்கோ அதே மாதிரி பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆண்ட்ராய்ட் செட் கேட்டிருந்தேன். ஆண்ட்ராய்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லா இருக்குது. டைப் 4 கன்வர்ஷன் பண்ணவே புது வண்டி மாதிரி இருக்குது. ஒரு பழைய கார்ல டென்ட், டிங்கரிங், பாடி கிட்ஸ், அண்டர் பாடியில் ஆன்டிரஸ்ட் ரப்பர் கோட் இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பெயிண்டிங் 10 வருஷம் வாரண்டி வர மாதிரி பெயிண்ட் பூத்ல வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி தரோம். எல்இடி ஹெட்லைட்ஸ், டெயில் லைட்ஸ், சன் ஃபிலிம், குரோம் ஐட்டம்ஸ், அலாய் வீல்ஸ்னு வண்டியோட ரேஞ்சே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். இன்டீரியர்ல வந்து வைப்ரேஷன் ஒரு துளி இல்லாமல் கம்ப்ளீட்டாக டேம்பிங் ப்ராசஸ் வந்து நம்ம பண்றோம். கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ரைட் பண்றதுக்கு சீட் கவர்ஸும் லேட்டஸ்ட் இன்டீரியர்ஸ், பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி டச் ஸ்கிரீன், ஆடியோஸ்னு புது வண்டியில் இருக்கிற ஆப்ஷன்ஸை விட 10 நாளில் வண்டியை வந்து சூப்பரான ஒரு கண்டிஷனில் வந்து எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் பில்ட் பண்ணி தரோம். இன்னும் இதை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.